Hare Krishna, Mataji's Prabhuji's. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Vale Vanakkangale. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Share போட்டுமா பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஸ்லோகாஸ் முதல்ல ஒரு வாட்டி சொல்லிடுறீங்களா எல்லாரும்? ஓகே மத்தாஜி சொல்லிடலாம். ஒரு வாட்டி சொல்லிடலாம். எஸ் மாதாஜி. யாரோ ஒருத்தர் ஆரம்பிங்க. ரெண்டு ஆளுக்கு ரெண்டு சொல்லுங்க. பிரபுஜிக்கு கொடுங்க. ஒரே பிரபுஜி வந்திருக்காரு இன்னைக்கு. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சரி ஆரம்பிங்க. தங்கமணி மாதாஜி, நீங்களும் இந்திராணி மாதாஜி, மீனாட்சி மாதாஜி இருக்கீங்க, சொல்லுங்க. Hare Krishna Mataji. ஆரம்பிக்கவா? ஆரம்பிக்கம்மா. Hare Krishna. Om Purnam Mada Purnam Idam Purnat Purnam Udachyate Purnasya Purnam Adaya Purnam Yeva Visishyate. First slokam. Isha Vasyam Hidam Sarvam Yat Kincha Jagatyam Jagat Dene Dene Punjita Makrita Kasya Spaddanam. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாரும் சொல்றீங்களா? பூர்வன் நேவேக கர்மாணி ஜிஜீவிஷேச்சதம் சமாக ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே அசூர்யா நாமதே லோகா அந்தேன தமசாவ்ருதாக தாமஸ்தே பிரேத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. श्लोकं 4. हरे कृष्ण माताजी. சொல்லுங்க மாதாஜி. अनेजत् एकं मनसो जवीयो नैनद्देव आप्नुवन् पूर्वम् अर्षत् तत् तावदोन्यान् अत्येति तिष्ठत् तस्मिन् अभो मादरित्वा तदादि. हरे कृष्ण. ரெண்டு சொல்லுங்க, இன்னொன்னு படிங்க. हरे कृष्ण माताजी. तत् एजति तन्नैजति तत् दूरे तत्त्व अन्तिके तत् अन्तरस्य सर्वस्य तत्तु सर्वस्यास्य बाह्यतः. வேற யாரும் படிக்கல? பிரபுஜி, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிக்கிறீங்களா? श्लोकं 6. யாரும் இல்லையா? வேற யாரு இருக்கா? அவர் தானே. நம்ம 5 பேர். ஓகே படிக்க माताजी. படிங்கம்மா. श्लोकं 6. यस्तु सर्वाणि भूतानि आत्मनि एवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं तदो न विजुगुप्सते. படிக்கிறீங்களா தங்கமணி மாதாஜி? நான் படிக்கட்டுமா? படிங்கம்மா. மீனாட்சி. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवा भूत्विजानतः तत्र को मोहः सोह एकत्वम् अनुपच्यतः. हरे कृष्णा. எட்டும் படிச்சிருக்கோம். पर्यकाचुक्रम अकायम अवर्णम अस्नाविरम शुद्धम अभाववित्तम सुवीर मनीषी परिभू स्वयंभूर याता तत्यदोर्तान व्यचात् सात्वदीप्यप समाप्यः प्रविशन्ति ये विद्याम् उपासते ततो भूय इव ते तमो யவு வித்யாயாம் ரதாஹ. இப்போ 10 இன்னைக்கு படிக்க போகிறோம். நான் வேர்ட் பை வேர்ட் படிச்சுட்டு நான் ஒரு வாட்டி படிச்சுட்டேன். அப்புறமா கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிச்சு அங்கே படிச்சுக்கலாம் எல்லாரும். அந்நியத் ஏவாஹூர் வித்யயா, அந்நியத் ஏவாஹூர் வித்யயா, அந்நியத் ஆஹூர் அவித்யயா. இந்த சாப்டர், இந்த 10th சாப்டர்ல வித்யாயா அண்ட் அவித்யாயா அது 2 தான் இம்பார்ட்டன்ட். அந்நியத் ஆஹூர் அவித்யயா இது சுஷ்ரும தீராணாம், இது சுஷ்ரும தீராணாம் ஏனஸ்தத் விஷ விச சக்ஷி சக்ஷி, இது சாவன் விச சக்ஷிரே. ஓகே, சாக்கப்புறம் கேப். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதை கிளாஸ்ல இதை ஆரம்பிச்ச உடனே படிக்கலாம்.
படிக்கட்டுமா மாதாஜி? வேண்டாமா? இல்ல இப்ப இது நம்ம கிளாஸ்ல அந்த இதுல வருது இல்லையா, ஸ்லைட்ல வருமே, அப்ப படிக்கலாம். நான் இது சும்மா அதோட 11 ஒரு ஐடியா போட்டேன். ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இப்போ ஹரே கிருஷ்ணா, ஈஷோபனிஷத்து இப்போ 10th ஸ்லோகா படிக்கலாம். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயரோட, சின்ன குட்டி ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्दस्य ज्ञानाञ्जन शलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு வந்து ஈஷோபனிஷத்துல ஸ்லோகம் 10, வேதம் வழங்கும் அறிவு. தமிழ்ல சொல்லணும்னா 10வது ஸ்லோகம் படிக்கிறோம். 9 ஸ்லோகம் ஓடி போயிடுது, இப்படி இப்படி விளையாட்ட படிச்சுட்டோம். 10 படிக்கலாம். இது கிருஷ்ணரை பற்றிய ஞானம். ஞானம் இல்லாத 2 வகையான உயிர்வாழிகளை மந்திரம் 9 விவாதிக்கிறது. அறியாமையில் இருப்பவர்கள் மற்றும் பௌதீக கல்வியே அறிவின் இறுதி இலக்கு என்று நினைத்து அதை பின்பற்றுபவர்கள் அப்படின்னு படித்தோம். அறியாமை மற்றும் தவறான அறிவை வளர்ப்பதன் விளைவுகள் மந்திரம் 9 விவரிக்கிறது. உண்மையான அறிவு இந்த 2ஐயும் விட வேறுபட்ட பலனை தருகிறது என்பதை மந்திரம் 10 விளக்குகிறது. என்ன சொல்றது? 10 உண்மையான அறிவுங்கிறது இந்த 2ஐயும் விட வேறுபட்ட பலனை தருகிறது. ஓகேயா? அறியாமை மற்றும் தவறான அறிவை விளக்குறது படித்தோம் போன சாப்டர்ல. அதையும் தவிர்த்து இன்னும் கொஞ்சம் அதையும் விட வித்தியாசமா உண்மையான அறிவு என்ன அப்படிங்கிறத 10வது மந்திரம் விளக்குறது. உண்மையான மற்றும் மாயையான அறிவுக்கு இடையில் பாகுபாடு காட்டும் செயலில் ஒரு தீரனின் வழிகாட்டுதலை பெற வேண்டியதன் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. உண்மையான மற்றும் மாயையான அறிவுக்கு இடையில் பாகுபாடு காட்டும் செயலில் ஒரு தீரரின் வழிகாட்டுதலை பெற வேண்டியதன் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. ஜடசக்தியை கடந்து மரணமின்மையை அடைய ஜட மற்றும் ஆன்மீக அறிவின் ஒப்பீட்டு நிலைகளை ஒருவர் எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை 11வது ஸ்லோகம் விவரிக்கிறது. இப்போ வந்து ஜடசக்தியில மரணம் இல்லாம இருக்கிறதுங்க பற்றி அடுத்த சாப்டர்ல, இந்த சாப்டர்ல என்ன படிக்க போறோம்? உண்மையான மற்றும் மாயையான அறிவுக்கு இடையில் பாகுபாட்டும் காட்டும் செயலில் ஒரு தீரரின் வழிகாட்டுதல். ஒரு தீரன் நமக்கு வழிகாட்டணும். தீரன்னா யாரு? இதெல்லாம் அறிந்தவர்கள், கற்று அறிந்தவர்கள். அவளுடைய வழிகாட்டுதலை பெற வேண்டியதன் அவசியத்தை இந்த ஸ்லோகம் சொல்றது நமக்கு. ஓகே, நான் ஸ்லோகத்தை ஒரு வாட்டி சொல்றேன், அப்புறம் 2 பேர் யாராவது படிங்க. அந்யத் ஏவாஹூர் வித்யயா அந்யத் ஆஹூர் அவித்யயாம் இது சுஷ்ரும தீராணாம் ஏனஸ்தத் விச சக்ஷிரே. எஸ் மாதாஜி, படிங்க. இப்ப अन्यत् एवाहुर्विद्यया अन्यत् आहुरविद्यया इति शुश्रुमधीराणाम् येन तत्विचक्षिरे. வெரி குட், எல்லாமே கரெக்ட், எல்லா வேர்ட்ஸும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்யத் ஏவாஹுர்வித்யயா அந்யத் ஆஹுரவித்யயா இது சுக்ரும தீராணாம் சுஷ்ரும இது சுஷ்ரும தீராணாம் ஏன நஸ்தத் விச சக்ஷிரே. ஹரே கிருஷ்ணா. தத் விச சக்ஷிரே. விச ஏனஸ் தத் ஏனஸ் ஏனஸ்தத் விச விச சக்ஷிரே. அதே சாதம் அங்கே வரணும். விச சக்ஷிரே. ஓகே, விச சக்ஷிரே. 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 ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. அந்யத் ஏவாஹுர் வித்யயா அந்யத் ஆஹுர் அவித்யயா இது சுத்ரும தீரானாம் தீ சொல்லாதுங்க, தி சொல்லுங்க. டி தீரானாம். சுத்ரும தீரானாம் ஏன சத் விச்சச்சிரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்றேமா? இருக்கலாம். ஓகே, சொல்லட்டுங்களா மாதாஜி? படிமா. அது மகாலட்சுமி. மகாலட்சுமி படிமா. மாதாஜி அந்யத் ஏவாசு வித்யயா அந்யத் ஆசுர் அவித்யயா ஆகூர் ஆகூர் ஆகுர் அவித்யயா இதி சுக்ரு சுஷ்ரும சுஷ்ரம தீரானாம் தி சொல்லாதுங்க. தி தீரானாம். தீ சொல்லாதுங்க. தீரானாம். தீரன்னா எல்லாம் தெரிஞ்சமா, அறிவுடைய. தீரானாம். தீரானாம் ஏன தத் விச சச்சிரே. அது வெரி குட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? அவ்வளவுதானா? ஓகே. அறிவை பேணுதலால் ஒரு விளைவும் அறியாமையை பேணுதலால் வேறான விளைவும் ஏற்படுகிறது என்று ஞானிகள் விளக்கியுள்ளார்கள். அறிவோட நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வச்சுங்களேன், அதனால ஒரு விளைவு கிடைக்கும். அறியாமையில நம்ம அந்த அறிவு வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்லலாமா? ஏதாவது சின்ன இதை எடுத்துக்கோ. ஒரு குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போனாக்க 9 மணிக்கு போகணுன்னா அது 9 மணிக்கு கிளம்ப மாட்டேங்கிறது. அது வந்து 9 மணிக்கு கிளம்புன்னு அம்மா அடித்து கிளப்பல. அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். அதை நீ அந்த அம்மாவுக்கு 9 மணிக்கு நீ போகலன்னா, ஸ்கூலுக்கு போகலன்னா அந்த குழந்தை மாட்டிடுவோம், திட்டுடுவா. ஸ்கூலில் விளைவு வந்து ஸ்கூலில் ஃபைன் போட்டுவா, ஸ்கூலில் சேர்த்துக்க மாட்டாள்ட்டு. அது மாதிரி அந்த குழந்தைக்கு அறியாமை. அந்த அறியாமையால் அது 9 மணிக்கு போனேன் என்ன, போகாட்டேன் என்னன்னு அது போச்சுன்னு வச்சுக்கோ. அதனால அது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அம்மா திங்கிங்கும் ஒன்று, குழந்தையோட திங்கிங்கும், அவ்வளோதான். அதனால ரெண்டுத்துக்கும் உள்ள இது. அதனால என்ன விளைவு அப்படிங்கிறது தான் ஞானிகள் விளைவு. இது சின்னதாக உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொன்னேன். அந்த மாதிரி ஞானிகள் அதை பற்றி விவரமாக இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். அறிவை பேணுதலால் ஒரு விளைவும் அறியாமையை பேணுதலால் வேறான விளைவும் ஏற்படுகிறது என்று ஞானிகள் விளக்கியுள்ளனர். ஓகேயா? ஓகே. இது ஸ்லோகா வந்து சப்த ஸ்லோகி. இது சாப்டர் 13 இந்த 8லேருந்து 12 ஸ்லோகம் இருக்கு இல்லையா? இந்த ஸ்லோகங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டருக்கு. அமானித் வம தம்பித் வம. யாருக்கா படிக்க முடியுமா இந்த ஸ்லோகம் ஃபுல்லும்? எஸ் மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. தெரியுமா உனக்கு? படிமா. எஸ் மாதாஜி. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஷ்வங்க புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் அஷ்டாநிஷ்டோபபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதீர் ஜன சம்சதிஹி அத்யாத்ம ஞான நித்யத்வம் தத்வ ஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யததோன்யதா. தேங்க்யூ மாதாஜி. இது வந்து இந்த ஸ்லோகங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஜென்மம் ரித்து நல்லா தெரிஞ்சிருக்கோம் எல்லாருக்கும் அதில் இல்லையா? ஒவ்வொரு ஸ்லோகமே இதில் எல்லா ஸ்லோகமே இம்பார்ட்டன்ட் தான், நம்ம படிச்சிருக்கோம். இல்லை ஜென்மம் ரித்துங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கோம் நமக்கு. ஸோ இதில் வந்து மீனிங் வந்து இங்கே இருக்குது. இதில் முதல்ல ஸ்டார்டிங்கில் என்ன இருக்குது? அமானித்துவம்னு இருக்குது. அமானித்துவம்னா என்ன அர்த்தம்? ஒருவன் பக்குவ பண்புடைய மனிதனாக விளங்குவது மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் முறையான மரியாதையை வழங்குவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அமானித்துவம் இருக்கணும். பகவத்கீதையின் 13வது அத்தியாயத்தில் 8லேருந்து 12 வரைக்கும் இருக்கிற ஸ்லோகங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளபடி பின்வரும் வழிகளில் வித்யாவை வளர்க்க வேண்டும். வித்யானா என்னது? அறிவை வளர்க்க வேண்டும். அறிவு வளர்க்கறதுக்கு வித்யா, வித்யானா அறிவு இல்லாதது. ஓகே. அந்த வித்யாவை வளர்க்கணும்னா இந்த இதெல்லாம் இருக்கணும் நமக்கு. அமானித்துவம் முதல்ல. 2வது அதம்பித்வம். பெயருக்காகவும் புகழுக்காகவும் தன்னை மதத்தில் ஆர்வம் உள்ளவனாக காட்டிக்கொள்ளக்கூடாது. இது ஒவ்வொரு வேர்டுக்கும் மீனிங்கு நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கோ. நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு இந்த டைட்டில்.
எக்ஸாமினேஷன் டயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால இந்த ஸ்லோகம் மனப்பாடமாக தெரிஞ்சுட்டுனா வரிசையாக ஒன்று மீனிங் தெரிஞ்சுட்டுனா ஸ்லோகம் பைஹார்ட் ஆகிடும். அப்புறம் அஹிம்சா. அஹிம்சானா என்ன? தனது உடலின் செயல்கள், மனதில் எண்ணங்கள் அல்லது வார்த்தைகள் மற்றவர்களின் கவலைக்கு காரணமாகி விடக்கூடாது. நம்ம எல்லாம் அஹிம்சைன்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம் முன்னாடி பகவத்கீதையெல்லாம் படிக்கிறதுக்கு முந்தையே, ஏதோ இதெல்லாம் மிருகங்கள்லாம் கொல்லப்படாது, அதெல்லாம் தான் அஹிம்சைன்னு நினச்சிருந்தோம். ஆனால் அஹிம்சைனாக்க நம்ம இப்போ நமக்கு இப்போ L3 படிச்சுட்டு இருக்கோம், நமக்கு இது தெரிஞ்சிருக்கணும். உடலின் செயல்கள், மனதில் எண்ணங்கள் அல்லது வார்த்தைகளால் மற்றவர்களின் கவலைக்கு காரணமாகி விடக்கூடாது. மற்ற வேலையெல்லாம் நம்ம அது ஒரு டைப் ஆஃப் கொலை தான் வச்சுங்களேன், வார்த்தைகளால் கொலை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல்டாக இருக்கணும். அதுதான் அஹிம்சா இருக்கும். அப்புறம் சாந்திர்னா மற்றவர்களால் தூண்டப்பட்டால் கூட சகிப்புத்தன்மையுடன் வாழ்வதற்கு பயில வேண்டும். மற்றவெல்லாம் நம்ம நீ என்ன முட்டாள், உனக்கு என்ன நான் சொல்லித்தரேன், இது கூட புரியலையா உனக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா கூட அப்படியா எனக்கு புரியலையே, நான் கற்றுக்கணுமே அப்படின்னு சாந்தமாக இருந்து கற்றுக்கணும். சாந்திர். ஓகே. எத்தனை தான் தூண்டி உங்களை சண்டை போடுறதுக்கு வர வச்சா கூட நீங்கள் சண்டை போடாமல் சாந்தமாகவே இருக்க பழகிக்கணும். ஓகே. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுச்சுன்னு வச்சுக்குவார். நான் உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நான் L1 சொல்லி கொடுத்துருக்கேன், L2 கூட சொல்லி என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். சாந்தமாக இருக்க முடியலன்னா வீட்டில் 2 பேருக்கு சண்டை வந்துடுச்சு, அப்போ நீ சாந்தமாக இரு, சாந்திர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கெட்ட வார்த்தையும் சொல்லக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லுங்க. இல்லைன்னா உட்காந்து கிருஷ்ணா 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 கண்ணை மூடி சட்டையை அவாய்ட் பண்ணணும்னாக்க அந்த மாதிரி தான் பண்ணும். 2 கை தட்டினா தானே சத்தம் வர போகிறது. ஒரு கை சத்தம் போடுச்சு, இன்னொரு கை பின்னாடி போயிடுச்சுன்னா எப்படி சத்தம் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான். அதே தான் இங்கே பாயிண்ட். இந்த சாந்திங்கிறது சாந்தமாக இருக்க கற்றுக்கணும். அது கற்றுந்தாலே நமக்கு அதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. இப்போ அதுவும் எஸ்பெஷலி லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கும் இது பிரபுஜிஸ்க்கும் அது இம்பார்ட்டண்ட் தான். இருந்தாலும் லேடிஸ்க்கு இதெல்லாம் ஒரு நல்ல குணங்கள். சாந்தி. ஆர்ஜவம்னா மற்றவர்கள் உடனான நடத்தையில் கபடத்தன்மையை தவிர்க்க பயில வேண்டும். மற்றவர்களெல்லாம் போய் கண்ணாத பின்னாருன்னு உள்ளுக்குள்ள ஒரு டபுள் மீனிங் வச்சிருந்து அவளை குதர்க்கமாக பேசிந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஆர்ஜவம். ஆச்சாரியோ வாசனம். ஆன்மீக தன்னுணர்வில் தளத்திற்கு படிப்படியாக வழிகாட்டும் உண்மையான ஆன்மீக குருவை தேடி அவரிடம் தன்னை ஒப்படைத்து அவருக்கு தொண்டு செய்து பொருத்தமான வினாக்களை எழுப்ப வேண்டும். நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை ஏற்பாடு பண்ணிக்கணும். அதுக்கு பேர் என்ன? ஆச்சாரியோ உபாசனம். ஆச்சாரியர்கள் நமக்குன்னு வச்சிருந்து அவாட்டுக்கு நமக்கு குருவை தேடிந்து அவர்கிட்ட நம்ம கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிடணும். அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு கற்றுக்கணும். அவர் ஏன்னா ஒரு குருன்னு ஒருத்தர் எடுத்துன்னு தோணா அவள் உனக்கு தீங்கு பண்ண மாட்டாள் இல்லையா? அவள் பண்ணும்போது உங்களுக்கு தீங்கு பண்ண அவகிட்டக்கு உங்களுக்கு எதாவது தெரியலன்னா பொருத்தமான வினாக்களை எழுப்ப வேண்டும். கேட்டு அவாட்டேருந்து அவளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் கற்றுக்கணும். ஓகே. சௌச்சம்ங்கிறது நம்ம L1 படிச்சுட்டு போகிறோம். சௌச்சம்னா அகத்தூய்மை அண்ட் புற தூய்மை 2 படிச்சிருக்கோம். தன்னுணர்வின் தளத்தை அணுகுவதற்கு சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்ற வேண்டும். இது என்ன ஒழுக்க நெறிகள்னா என்னென்ன? அகத்தூய்மைங்கிறதுக்கு என்ன பண்ணணும், புற தூய்மைக்கு என்ன பண்ணணும்? அன்னைக்கு காத்தால குளிக்கணும். சௌச்சம்னா இந்த சுத்தம் தானே, சுத்தமாக இருக்கணும். காத்தால குளிச்சுட்டு எல்லாம் பண்ணணும். சாஸ்திரங்கள் என்ன சொல்லிருக்கு? காத்தால விடிகாத்தால எழுந்திருக்கணும், எழுந்துட்டு குளிக்கணும், உடம்பு நீட்டாக வச்சுக்கணும். அப்புறம் அதே மாதிரி அகத்தூய்மைக்கு அதுக்கு என்ன? அகத்தூய்மைக்கு என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லணும், கோயிலுக்கு போகணும். நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? 16 ரவுண்டு சாண்ட் பண்ணணும். எல்லாரும் எத்தனை ரவுண்டு பண்ணுறீங்க? இப்போதைக்கு ஒரு 5 ரவுண்ட் தான் வந்துருப்பீங்களா எல்லாரும்? மேக்சிமம் 16 பண்றோம் மாதாஜி. 16 பண்றதுன்னா வெரி வெரி குட் மாதாஜி. நீங்க 16 பண்றேன் மாதாஜி. 16 பண்ணு, வெரி குட்மா. அது முடிஞ்ச வரைக்கும் அந்த 12 மணிக்குள்ள முடிச்சிருக்கோம். லஞ்சு சாப்பிட்றேன் இல்லையா, அதுக்குள்ள பண்ணி முடிச்சுட்டு இருக்கோம். 1 hour உட்காந்தாக்க முடிச்சிடலாம். சௌச்சம். ஸ்தைரியம்னா என்ன? சாஸ்திரங்களில் சித்தாந்தத்தில் உறுதியுடன் நிலை பெற்றிருக்க வேண்டும். சாஸ்திரங்கள் எல்லாம் நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் காத்தால எழுந்துட்டு இப்போ என்னத்துக்கு இந்த காலகாத்தால எழுந்து தூக்கத்தை கலைச்சிட்டு இந்த குளிர் காலத்தில் 4 மணிக்கு எழுந்து மங்களாரத்தி பார்க்காட்டா என்ன அப்படின்னு நினச்சிக்க கூடாது. அதில் ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த மாதிரி பார்த்தாக்கா கிருஷ்ணருக்கு பிடிக்கும். மம பிரியகன்னு சொல்கிறாரு. எங்கே சொல்கிறார் கிருஷ்ண பகவான்?
இதில் பகவத்கீதையில் படிச்சிருக்கோம் இல்லையா, எல்லாருக்கும் அந்த மாதிரி அவருக்கு பிடிச்சமான காரியங்கள்லாம் நம்ம பண்ணால் அவருக்கு நம்ம பிரியமானவராக ஆகும். ஓகே, ஸ்தைரியம். அடுத்தது ஆத்ம வினிகிரக, தன்னுணர்வின் இலக்கை அடைவதில் தடையாக இருக்கும் பழக்கங்களிலிருந்து முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டும். ஓகே, இந்திரியார் தேஷு வைராகியம், உடலை பராமரிப்பதற்கு தேவையானதை விட அதிகமாக எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதனால இப்போ வந்து ஆன்மீகத்துல நம்ம வரோம்னு சொன்னாக்க உடலை பாதுகாக்க கூடாதுன்னு யாருமே சொல்லித்தரல. உடலை பாதுகாக்கணும். உடலை பாதுகாத்தாதான் உடலுக்கு அன்னன்னைக்கு படுக்கிற வேலைக்கு 3 வேளைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் லிமிட்டட் ஃபுட்டு, அதிகமாக உடலுக்கு என்ன வேணுமோ அதுக்கு மாத்திரம் எடுத்துட்டு அதிகமாக எடுத்துக்க கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறான். ஏன் அந்த மாதிரி அதை சாப்பிட்டு உடல் மெட்டீரியல் தானே, எதுக்காக அந்த மெட்டீரியல் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இந்த உடலை எதுக்காக அதை சாப்பிடுன்னு சொல்கிறேன். இப்போ சின்ன சிம்பிள் தானேம்மா, சொல்லுங்க. உடலை பராமரிப்பதுக்கு தேவையானதை விட அதிகமாக சாப்பிடாதீங்க, வேணுங்கிறத சாப்பிடுங்க. எதுக்காக சாப்பிட்டு அந்த உடலை எதுக்கு பார்க்கணும்? இது மெட்டீரியல் வேர்ல்டு தானே. வந்து பகவானை நம்ம வணங்குறதுக்கு அதுக்காக வேண்டிய அளவு சாப்பிட்டு நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும். அதை வச்சிருந்தாதான் நீங்க ஆன்மீகத்துல போக முடியும். ஆன்மீகத்துல போய் நீங்க போய் உட்காந்து 16 ரவுண்டு சாண்ட் பண்ணணும். அப்புறம் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும். ஏகாதசிக்கு நல்ல ஸ்லோகங்கள்லாம் சொல்லணும். 700 ஸ்லோகாஸ் பகவத்கீதை படிக்கிறச்சு நம்மளும் உட்காந்து பார்த்து படிச்சுக்கணும். எல்லாம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நமக்கு உடம்புல என்ன இருக்கணும்? இது இருக்கணும், பலம் இருக்கணும் இல்லையா? நமக்கு வேணுங்கிற அந்த அன்னைக்கு ஹெல்த்தி ஃபுட்டை அதுக்கு தான் சாப்பிடுங்கிறது. சாப்பிட்றதையும் ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்டோம்னாக்க நம்மளால பண்ண முடியும். ஓகே, அதனால வந்து உடலை பராமரிப்பதுக்கு, அதனால இது ஆன்மீகத்தில் தானே எதுக்கு சொல்றீங்க, அதனால நான் உடலை பராமரிக்க மாட்டேன் அப்படின்னு அப்படி இருக்காதுங்க யாரும். எல்லாரும் உடலையும் பராமரிப்புங்க. ஏன்னா பௌதிகத்திலையும் நம்ம இருந்துருக்கோம். அந்த பௌதிகத்தில் அது நம்ம இந்த எல்லா ஐட்டம்ஸையும் விடுன்னு சொல்லவே இல்லை யாருமே. பௌதிகத்தில் சாப்பிடாதீங்கோ, உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்துல சில ஐட்டம்லாம் சாப்பிடலாம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு யாருமே சாப்பிடுங்க, எல்லாத்தையும் லிமிட்டடாக சாப்பிட்டுக்கோங்க. அது ஜாஸ்தியாக சாப்பிட்டுட்டு உடம்புக்கு உபாதையை வர வச்சுக்கூடாது, அவ்வளோதான். அனகங்காரன வெளிப்புற ஜட உடலுடன் தன்னை தவறான முறையில் அடையாளம் காணக்கூடாது. புரியுறதா? ஜட உடல்ல போட்டு ரொம்ப உடலுடன் தொடர்புடைய உறவுகளை தன்னுடையது என்றும் நினைக்க கூடாது. அதனால உடலுக்கு தொடர்பு ரொம்பவும் அதையும் வச்சக்கூடாது. உறவுகளை எல்லாம் நம்மளுது தான் அப்படின்னு எல்லாத்தையுமே யூ ஹாவ் டு லீட் அ லைஃப். இங்கிலீஷில் சொல்லிச்சு என்ன சொல்லுவோம், ஒரு ப்ராபர்ப், யூ லீட் அ லைஃப் வித் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். அந்த மாதிரி லைஃப்பை லீட் பண்ண கற்றுக்குங்க. ஏன்னா சில பேர் வந்து குழந்தைகள்கிட்டலாம் ரொம்ப ஓவராக பாசம் வச்சுருப்பா. வச்சுருந்தோன்னு சின்ன குழந்தையிலேருந்து அந்த குழந்தைகள்லாம் இப்போ இந்த காலத்து குழந்தைகள்லாம் நீ என்ன எதுக்கு பெத்த அப்படின்னு கேட்குறதுக்கு. அப்போ என்ன பண்ணுவே நீ அந்த மாதிரி இருந்தாக்க நீங்கள்? அதனால நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே ஒரு லிமிட்டடாக வச்சுக்கணும். முதல்ல நம்ம வந்து அதை பாசத்தோடு கொடுத்து நம்ம டியூட்டி, நம்ம பெற்றுட்டோம், அது நம்ம டியூட்டி தான் செய்யணும். அவள் வந்து நம்மளை வச்சு காப்பாற்றுவா வயசான காலத்தில் அப்படின்னு எதிர்பார்த்துன்னு பண்ணாதீங்க. அந்த வேலையை மாத்திரம் இதுங்க கூட. அதனால உறவுகள்கிட்ட நம்ம எல்லாத்துலேயுமே அட்டாச்மெண்ட் இருக்கணும். அதே சமயத்தில் வித் டிட்டாச்மெண்ட். எப்போ அவள் நம்மளை விட்டு போகிறா அப்படின்னு தெரிஞ்சோடனே டிட்டாச் ஆகிறதுக்கு நமக்கு மனசில் தைரியத்தோடு நம்ம வாழ்ந்து பழக்கம் பண்ணிக்கணும். ஓகே, அதுக்கும் இன்னொரு பாயிண்ட் இதில் ஜென்ரலாக நம்ம இதில் தான் ஜென்ரலில் தான் சொல்கிறேன். எல்லாத்தையும் வந்து குழந்தைகள் பேரில் எழுதி கொடுத்துடக்கூடாது எப்போதுமே. முதல்ல நம்மளோட நம்ம வச்சிருக்கணும். லாஸ்ட் மூமெண்ட்ல எனக்கு அப்புறம் பின்னாடி வருவாளுக்கு அப்படின்ட்டு நாமின் போட்டு அவளுக்கு எழுதி வச்சுடலாம். அது நம்ம உசுரோடு இருக்கிற வரைக்கும் நம்மளோடதுன்னு நமக்கு இருக்கணும். அப்போதான் நமக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கும் வயசான காலத்தில். ஓகே, அதனால எல்லாத்தையுமே குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நிறைய இன்சிடென்ட் நடக்குது இல்லையா? அந்த குழந்தைகளை வச்சு இதுங்கிறதுக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனாக்கா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவளை ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறதுக்கு அம்மா அப்பாட்ட காலில் காசு இல்லை. ஏன்னா ஆளுக்கு ஒரு வீடு 4 வீடோ 5 வீடோ வச்சுருந்தாலும் ஒருத்தர் எல்லாத்தையும் குழந்தைகள் பேரில் எழுதி கொடுத்துட்டா, கையில் அந்த காசையும் பிரித்து கொடுத்துட்டா, எல்லாம் குழந்தைகள்கிட்ட தானே இருக்க போகிறோம். அப்படி 4 குழந்தைகள்ட்டையும் மாற்றி இருக்க போகிறோம். ஒரு குழந்தையும் திரும்பி பார்க்கல. எல்லாரும் நான் கேஷ் தரேன், கொண்டு போய் அதை அம்மாவை கொண்டு போய் இதில் பின்ன ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்துருங்க அப்படின்னு அந்த மாதிரி வந்துடுது நிறையா இருக்குல்ல. அந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் ஆகாத நமக்குன்னு நம்ம பணத்தை கொஞ்சம் வச்சுக்கணும் கையில். ஓகே, பணம் வச்சுக்கோன்னா அதுக்காக கிரீடின்னு அர்த்தம் இல்லை. பௌதிகத்தில் நம்ம இதுவாக இருக்கணும்னு இருக்குல்ல. நான் அது எல்லாத்தையும் சொன்னேன். பௌதிகத்தில் எல்லாத்தையும் விடுன்னு சொல்லலை பகவான். நமக்கு தேவையானது வச்சுக்க தான் போகணும். நமக்கு நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு செலவுக்கு போகணும் அப்படிங்கிற பணத்தை வச்சு பாக்கி எக்ஸஸாக இருக்கிறத மாத்திரம்தான் தானமும் தர்மங்கள்லாம் படத்துன்னு சொல்கிறேன். ஓகே, அடுத்தது ஜன்ம மிருத்யு ஜராவியாதி. அதுவும் நல்லா தெரியும் எல்லாருக்கும். ஜட உடல் இருக்கும் வரை மீண்டும் மீண்டும் நிகழக்கூடிய பிறப்பு, முதுமை, நோய்,
மற்றும் மரணத்தின் துன்பங்களை அனுபவித்து ஆக வேண்டும். பிறப்புங்கிறது ஒண்ணுமே பண்ண முடியாது. முதுமை வயசான காலம் பிறப்பு இருந்தாக்க அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜா போயிட்டு முதுமை வரும். அந்த பிறப்புல இருந்த அதே ஆத்மா தான் முதுமையிலும் இருக்கும். அதுக்கு வந்து ஆத்மாவுக்கு வயசாகாது. அதுக்கு அதே தான் பிறப்புல இருந்த அதே ஆத்மா தான் முதுமையிலையும் இருக்கும். நோய் வந்து எல்லாருக்கும் வரும். அந்த நோய் வந்ததுன்னா எதுக்காக நோய் வருதுன்னா, நோய் வந்தால் தான் ஒவ்வொரு இதுவும் நமக்கு எல்லா சிஸ்டமும் கரெக்டா வர முடியும். அந்த அப்பதான் கழியும். கர்மம் கழியும் மாதாஜி. நோய் மற்றும் மரணத்தின் துன்பங்களை அனுபவித்து ஆக வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். மரணத்தின் துன்பங்களை செத்து போற சமயத்துல சில துன்பங்களை அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஜட உலகில் உடலின் இந்த துன்பங்களிலிருந்து வெளிவர பல்வேறு திட்டங்களை தீட்டுவதில் எந்த பயனும் கிடையாது. அதனால நான் ஓல்டேஜில் வந்து சாகிற சமயத்துல எனக்கு ஒண்ணுமே வரக்கூடாது அப்படின்ட்டு எல்லாத்தையும் பிளான் பண்ணி ஆஹா ஹெல்த் அப்படி பார்த்துருக்கேன் எப்படி பார்த்துருக்கேன் வச்சிருந்தா கூட உனக்கு வரணும்னாக்கா எல்லாமே வரத்தான் வரும். ஓகே, ஆன்மீக அடையாளத்தை மீண்டும் பெறுவதற்கான வழியை தேடுவதே சிறந்த உபாயம். அதனால ஒரு ஏஜுக்கு அப்புறம் 50 வயசு ஆயிடுத்துனாக்க ஆன்மீகத்துல நம்ம அது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழியை தேடின்றோம். பகவான்கிட்ட தேடுவதே சிறந்த உபாயமாகும். ஓகே, அசக்தின்னா ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அவசியமானதை காட்டிலும் அதிகமான வாழ்க்கை தேவைகளில் பற்றுதல் கொள்ளக்கூடாது. சொல்லிட்டா பார்த்தீங்களா, பௌதிக ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அவசியமானது இருக்கணும், அதையும் காட்டி அதிகமான வாழ்க்கை தேவைகளை ரொம்ப பற்றுதல் வச்சுக்காதீங்கோ அப்படின்னு. அனபிஷ்பங்க புத்திரதார கிருஹாதிஷு, மனைவி குழந்தைகள் மற்றும் வீட்டின் மீது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதை காட்டிலும் அதிகமாக பற்றுதல் கொள்ளக்கூடாது. அதான் பேசிக் நீட்ஸ் ஆஃப் த ஒருத்தருக்கும் ஒரு ஹியூமன் பீயிங்க்குன்னா என்னென்ன இருக்கணும்? உண்ண உணவு, உடுத்த உடை, தங்கிறதுக்கு ஒரு இது இருக்கணும், வீடு இல்லையா? இது 3 பேசிக் ரிக்வயர். அந்த மாதிரி இந்த பௌதிகத்துல அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை பகவான். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நமக்கு வச்சுக்கணும். ஓகே, அதிகமாக பற்றுதல். நித்தியம் சம சித்தத்துவம் இஷ்டானிஷ்டோபத்திஷு, விரும்பத்தகாதவை என்னும் உணர்ச்சிகள் வெறும் மனதால் உருவாக்கப்படுபவையே என்பதை உணர்ந்து அவற்றினால் மகிழ்ச்சி அடைவதோ வருத்தம் அடைவதோ கூடாது. அது ஓகே, எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்கல, அது பிடிக்காதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்லாம் அந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் அதெல்லாம் உங்களை வந்து பகவான் வந்து டெஸ்ட் பண்ற, பரீட்சை வைக்கிறார் உங்களுக்கு. அது அப்படின்னு நினைச்சிருந்து மனதால் உருவாக்கப்படுபவி அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதனால வந்து ஓவரா சந்தோஷமா அடையப்படாது. நம்ம எதிர்பார்த்து நடந்துட்டா ஒரே சந்தோஷமா இருக்கும், எக்ஸ்ட்ரீம் சந்தோஷமா. அது நடக்கலைன்னா எக்ஸ்ட்ரீம் சேடாகவும் ஆயிடும். நம்ம ரெண்டுமே இருக்கக்கூடாது. ஓகே, இந்த 15வது பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 16வது, மை சானன்ய யோகேன பக்திர் அவ்ய பிசாரிணி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் களங்கமற்ற பக்தனாகி முழு கவனத்துடன் அவருக்கு தொண்டாற்ற வேண்டும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெதுவாக கொஞ்சமா சாண்டிங் ஆரம்பிச்சு அப்புறம் பகவத்கீதை பாகவதம் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு ஈஷோபனிஷத்தையும் அட்டன் பண்ணிட்டு அடுத்தது நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன், நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் படிச்சுட்டு பகவான்கிட்ட கிருஷ்ண பகவான்கிட்ட காத்தால மங்கள ஆரத்தி பார்த்துட்டு கோயிலில் எங்கேயாவது பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் ஏதாவது ஒரு சேவா பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணி கிருஷ்ணருடைய பரம பக்தனாக நம்ம மாறினோம்னா அது மாதிரி தொண்டாற்றினோம்னாலே போகிறோம் நமக்கு. ஓகே, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. 17வது, விவிக்த தேச சேவித்வம் அததிர் ஜன சம்சதி. ஆன்மீக பண்பாட்டிற்கு சாதகமாக இருக்கும் அமைதியான சூழ்நிலையில் தனிமையில் வசிப்பதற்கான விருப்பத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எப்போதும் உட்காந்து பார்ட்டியே இதுண்டு உட்காந்து ஒரே கும்பல் இன்னொருத்தரை பற்றி பேசிட்டு ரூமர்ஸ் இதுண்டு எனக்கு இல்லை. மனுஷால தான் நம்மளாம் பேசாமல் இருக்க முடியாது. பட் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் யாரை பற்றியும் குத்தம் குறையெல்லாம் சொல்லிக்காமல் இருக்கணும். அது வரத்தான் வரும், அது நேச்சுரலாக. பட் இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் போட்டு நிறுத்திடணும். ஓகே, மேலும் பக்தர்கள் வித்யா வித்யாங்கிற மாதிரி வித்யா படிக்கிற மாதிரி பக்தர் பக்தர்
ஆபக்தர்கள் கூடக்கூடிய கூட்டமான இடங்களை தவிர்க்க வேண்டும். ஆபக்தர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் என்னென்ன? சினிமா தியேட்டர், இப்போ வந்து பாரு, பார்ட்டிஸு, பெரிய பெரிய இதுலெல்லாம் பண்ணுறா இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் போய் ஆபக்தர்கள் இருக்கிற இடத்துல போய் இருக்கக்கூடாது. பக்தர்கள் கூடுற இடத்துல நம்ம போய் வளர்த்துக்கலாம். ஏன் அங்கே போனேன்னா உங்களுக்கு கீர்த்தன் இருக்கும், பஜன் இருக்கும், எல்லாமே அங்கே நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். நம்ம நிறைய கற்றுக்கலாம் அதில். அப்புறம் அடுத்தது 18th பாயிண்ட், லாஸ்ட் பாயிண்ட், அத்தியாத்ம ஞான நித்தியத்துவம் தத்துவ ஞானார்த்த தர்சனம். ஆன்மீக அறிவே நிரந்தரமானது. பௌதீக அறிவு உடலின் மரணத்துடன் முடிந்துவிடும் என்பதை அங்கீகரித்து ஒரு விஞ்ஞானி அல்லது தத்துவ அறிஞனாகி ஆன்மீக அறிவில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். புரியுதா? இது ஆன்மீக அறிவில் இருந்தாக்க நமக்கு என்ன ஆகும்? கண்டினியூவேஷன் இருக்கும். நம்ம செத்தப்புறமாவும் அந்த ஆத்மா அந்த ஆன்மீகத்தில் முன்னேறிட்டு பகவான் கிட்டக்கு போகிறதுக்கு எல்லாம். பௌதீகத்தில் இருந்தோம்னாக்க உடல் விட்டு வச்சு அது அப்படியே உடலோட இங்கேயே முடிஞ்சு போடும். அது டெம்பரரி. புரியுறதா? அதனால ஆன்மீக அறிவு தான் நிரந்தரம், பௌதீக அறிவு டெம்பரரி. டிஃபரன்ஸ் பிட்வீன் ஆன்மீக அறிவுக்கும் இதுக்கும். சரியா? இந்த 18 விஷயங்களும் சேர்ந்து உண்மையான வித்யாவை வளர்ப்பதற்கு தேவையான படிப்படியான வழிமுறையை வழங்குகின்றன. இவையின்றி மற்ற எல்லா முறைகளும் அவித்யாவின் பிரிவில் அடங்குகின்றன. இந்த 18 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த 18க்கும் வந்து வித்யா. இந்த 18க்கு ஆப்போசிட், இங்கே படிக்கிறதுக்கு ஆப்போசிட் எல்லாம் அவித்யா. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து ஒரு டிஸ்கிரைப் வித்யா அப்படின்னு கொடுத்தானா ஒரு பெரிய 5 மார்க்குன்னு ஒரு கேள்வி இருந்ததுன்னா இந்த 18 பாயிண்ட் இருக்கணும். ஓகே, அதை தான் இங்கே இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பார்த்துங்கோ. நான் அந்த இதில் யூடியூப்பில் வரும். அதே தான் இப்போ அங்கே படித்தது அதே தான் இருக்கட்டும்னு வச்சுருக்கேன் உங்களுக்கு வேணும்னாக்க. ஓகே, விஞ்ஞானியாகவோ தத்துவ ஞானியாகவோ ஆகி ஆன்மீக ஞானமே நித்தியமானது. ஜடவாழ்வின் பார்ப்பட்ட அறிவு உடல் மறைவதோடு முடிந்துவிடும் என்பதை உணர்ந்து ஆத்ம ஞானம் பற்றிய ஆராய்ச்சிகளை நடத்த வேண்டும். ஓகே, இவை அல்லாத மற்ற எல்லா முறைகளும் அறியாமையின் வகையை சார்ந்தவை, அதாவது ஆவித்யா. மிக உலக அறிவெல்லாம் மாயாசக்தியின் புற அம்சங்கள் என்றும் அவற்றை வளர்ப்பதால் ஒருவன் கழுதைக்கு சமமாகிறான் என்றும் மகா ஆச்சாரியாளர் ஸ்ரீல பக்தி வினோத் தாக்கூர் கருத்து தெரிவிக்கிறார். என்ன சொல்றார் பக்தி வினோத் தாக்கூர்? மிக உலக அறிவெல்லாம் மாயாசக்தியின் புற அம்சங்கள், அதனால அது வளர்த்தேனாக்கா அது எதுக்கு சமம்? கழுதைக்கு சமம் ஆகிறது அப்படின்னு அந்த ஆச்சாரியர் சொல்லியிருக்கார். ஓகே, ஒன்றுமில்லை, ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு 50 மாடி போட்டு 50 மாடின்னு அதுக்கு மேலே 70-80 மாடி எல்லாமும் கட்டுறான். அதுக்கு கட்டுறதுக்கு என்ன பண்ணுறான்? கட்டுறதுக்கு எல்லாரும் வாசல் வெளியில் வந்து ஃபென்ஸ் இது போட்டு அந்த கம்பியில் பிடிச்சிட்டு ஏறிண்டு இடுப்பில் பெல்ட் எல்லாம் கட்டிட்டு உழைக்கிற அவள்லாம் யார்? அந்த கூலி ஆளுகள்லாம் உழைக்கிறதுக்கு. அது உழைக்கிறது அவள் மேசன்னு சொல்லுவோம் இல்லையா, அவளை எதுக்காக அந்த மாதிரி பண்ணுறான்? அவளுக்கு சாப்பாட்டுக்கு, அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு காசு கிடைக்கும், அதுக்காக தான் உழைக்கிறான். இதெல்லாம் வந்து ஒரு அவ்வளோ வேலை ஃபுல் டேயும் அவள் வேலை செஞ்ச உடனே சாயங்காலம் ஆச்சுன்னா அவளுக்கு என்ன கிடைக்கும்? 100 ரூபாய் இல்லைன்னா 200 ரூபாய் கிடைக்கும். இதெல்லாம் கழுதிக்கு சமம். இந்த இத்தனை பெரிய கட்டணமா நேச்சுரலாக இருக்கிற காற்று இருக்குது, இங்கே இல்லைனாக்கா போய் வில்லேஜில் போய் உட்காந்துக்கிறது. இவ்வளோ பெருசு கட்டி போடணுமா? நமக்கு அதெல்லாம் நம்ம பகவான் கொடுத்த நேச்சுரல் இதுக்கு மாற்றாக தான் நடந்துருக்கு. அது மாதிரி இதெல்லாம் பறவைகள்லாம் கூட பறக்க மாட்டேங்குது. 100 மாடி கட்டினானா அந்த 100வது மாடி கட்டுக்கு பறவைகள் எங்கேயாவது பறக்கிறது நீங்கள் பார்த்துருக்கோம்? பறக்காது. அதனால எல்லாத்தையும் சிலதெல்லாம் நம்ம இந்த கலியுகத்தில் நம்ம எக்ஸஸாகவே அதிகப்படியாக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வித்யா ரெண்டும். பிரபுபாதாவின் நவீன கல்வி, பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றின் பின்னணியில் அறிவின்மையை பற்றி பேசுகிறார். மாணவர்களுக்கு பிரம்மச்சரியத்தில் அறிவுரைகள் வழங்கப்படுவதில்லை. மேலும் அவர்களுக்கு வேத விதிகளின் நம்பிக்கை இல்லை. மத கொள்கைகள் பெயர் மற்றும் புகழுக்காக மட்டுமே கற்பிக்கப்படுகின்றன, நடைமுறை செயலுக்காக அல்ல. அறிவை மேம்படுத்துவதன் மூலம் நவீன மனிதன் வெறுமனே ஒரு கல்வியாக மாற்றப்படுகிறான். இப்பெல்லாம் ஸ்கூல்கள்லாம் போகிறதுகள் குழந்தைகள்லாம் போகிறச்சு எங்கேயாவது எந்த ஸ்கூலாவது நல்ல ஸ்கூலில் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் உட்காந்து ஆன்மீகத்தில் படிக்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லித்தரலாம் பத்திரிக்கையில முடிஞ்ச வரைக்கும் அதை சொல்லித்தரது நல்லது எல்லா ஸ்கூல்லையுமே. சில ஸ்கூல் பண்ணுறா, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த ஒரு 1/2 மணி நேரமான ஒரு நாளைக்கு உட்காந்து அந்த மாதிரி சொல்லி கொடுத்தா அந்த குழந்தைகளுக்கு நவீன கல்வியானது அந்த மாதிரி தான். அதனால தான் அந்த குழந்தைகள்லாம் என்ன ஆகுது, ஒரு ஏஜுக்கு அப்புறமா டீனேஜ் எல்லாம் வந்தாச்சுன்னாக்க
நான் அவனை லவ் பண்ணுறேன், இவளை லவ் பண்ணுறேன், இப்படி ஆச்சு. அதனால தான் சின்ன வயசுலயே கற்பழிப்பு அது இதெல்லாம் ஆக்கி வேண்டாததுலாம் புத்தி அந்த மாதிரி செலவழிச்சிருந்து அறிவை ஒழுங்காக மேம்படுத்தாத பண்ணி எல்லாரும் கழுதைக்கு சமமாக மாறின்னு இருக்கோம். உண்மையான கல்வியை அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பகவத்கீதை நமக்கு உபதேசிக்கிறது. தீரர் தீரர்ன ஒருவரிடம் இருந்து வித்யாவை அறிவை பெற வேண்டும் என்ற இந்த மந்திரம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஜடமாயியால் அல்லல் உறாதவன் தீரன். ஓகே, முழுமையான ஆன்மீக ஞானம் பெற்றவர் அல்லாத எவரும் ஸ்திரமாக நிற்க முடியாது. ஸ்திரமா ஆன்மீகத்துல நிக்கிறவன்னா அவ தீரன். சிற நிலையில் உள்ளவன் எதற்காகவும் ஆசைப்பட்டது ஏங்குவதோ எண்ணி புலம்புவதோ இல்லை. உண்மையான ஆன்மீக ஞானமே முக்திக்கு வழி. நமக்கு முக்திக்கு வேணும்னாக்க நமக்கு உண்மையான ஆன்மீக வழி இருக்கணும். ஓகே, இதுக்கு சமதர்ஷனன்னு ஒரு ஸ்லோகம் படிச்சிருக்கோம் பகவத்கீதையில், ஞாபகம் இருக்கா? அவன் எல்லாரையுமே ஒரு ஆடு மாடு ஒரு யானை பாகன் எல்லாருக்கும் ஆத்மா இருக்குங்கிறதுனால அவன் எல்லாரையும் ஒரே நிலைமையில தான் பார்க்குறான். அவனுக்கு ஏத்தாப்புல நீ கல்லை கொண்டு போய் வச்சாலும் கல்லும் ஒன்று தான். அவனுக்கு தங்கத்தை கொண்டு போய் இங்கே 1 கிலோ கல் 1 கிலோ தங்கம் அப்படின்னு வச்சேன்னா கல்லும் தங்கம் அவனுக்கு ஒன்றுமே இதுங்காது. அந்த மாதிரி இருக்கிறவன் தான், ஸ்திரமாக இருக்கிறவன் தான், அவன் தான் தீரன் என்று அழைக்கப்படுகிறான். ஓகே ஓகே பொருளாதார மேம்பாட்டிற்கு ஒருவர் குறுக்கு வழியில் பணம் பெற தேவையில்லை. ஒருவருக்கு தனது உடலையும் ஆன்மாவையும் பராமரிக்க போதுமான பணம் மட்டும் தேவை. கவனிச்சுக்கோங்க, பௌதிகத்துக்கு பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. உடலையும் ஆன்மாவையும் பராமரிக்க போதுமான பணம் மட்டும் தேவை. இருப்பினும் நவீன பொருளாதார வளர்ச்சி எந்த மத பின்பலமும் இல்லாமல் நடந்து கொண்டிருப்பதால் மக்கள் காம வெறியர்களாகவும் பேராசை பிடித்தவர்களாகவும் பணத்தின் மீது வெறி பிடித்தவர்களாகவும் மாறிவிட்டனர். அவர்கள் வெறுமனே ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் வளர்த்துக் கொள்கிறார்கள். இயற்கையில் மற்ற குணமான சத்துவத்தையும் பிராமண தகுதிகளையும் புறக்கணிக்கிறார்கள். அதனால் ஒட்டுமொத்த சமூகமும் குழப்பத்தில் உள்ளது. இதை சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதியில் 9.42 சொல்லியிருக்கு. ஓகே, இது போன்ற கல்வி மனித வர்க்கத்திற்கு போதிக்கப்படாவிட்டால் அவன் ஒரு கழுதைக்கு சமம். கழுதையை நினைக்கிறது நான் இந்த உடல் என்று மனிதர்களும், கழுதையும் நினைக்கிறது நான் இந்த உடல் என்று மனிதர்களும் இவ்வழியிலேயே நினைத்தால் அவன் கழுதியை விட சிறந்தவன் அல்ல என்று ஸ்ரீமத் பாகவதம் குறிப்பிடுகிறது. புரிஞ்சுதா இந்த லைனு? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த லைன். ஓகே, யஸ்யாத் புத்திர் குணபே ஸ்ரீதாதுகே ஸ்வநீ கலத்ராக்திஷு பௌம யஜ்யதி யத் தீர்த்த புத்தி சலிலே ந கர்ஹிஜிஜ் ஜனேஷ்வ பிஜ்னேஷு ச ஏவ கோகரக. 3 ஆதார பொருள்களால் ஆன இந்த உடலை அடைந்த ஒருவன் தனது மனைவி குழந்தைகளிடம் நெருங்கிய உறவு கொண்டவனும் தனது தேசத்தை வணக்கத்துக்குரியது என்று கருதுபவனும் புனித ஸ்தலத்திற்கு சென்று நீராடிவிட்டு சாதுக்களை சந்தித்து ஆன்மீக அறிவு பெறாதவனும் மாயையில் இருப்பவனாக கருதப்பட வேண்டும். அவன் ஒரு கழுதைக்கு அல்லது பசுவுக்கோ சமமானவன். பசு ஓகே, அவன் ஒரு கழுதைக்கு தான் சமமானவன். ஓகே, அது கிருஷ்ண உணர்வு ஈடு இணையற்ற வரம். அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்ரீமத் பாகவதத்தில் 10th cantoல இந்த மாதிரி சொல்லியிருக்கு. அதனால அவங்க இதெல்லாம் பண்ணலைனாக்க அவன் ஒரு கழுதைக்கு சமம். ஓகே, பிரம்ம புவனால் லோகா புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்திய கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. பகவத்கீதையில் 8.16 ஸ்லோகம். ஓ அர்ஜுனா, பிரம்மலோகம் இதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம்னாக்க இந்த ஸ்லோகத்தோட சேர்த்து வச்சேன்னா ரெஃபரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன போடணுங்கிறது கிடைக்கும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிருச்சேன். ஓ அர்ஜுனா, பிரம்மலோகம் வரையிலான இந்த பொருள் உலகில் அனைத்து லோகங்களிலும் நீ மறுபிறப்புக்கு உட்பட்டிருப்பாய். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இருப்பிடத்தை அடைந்தவனுக்கு மறுபிறப்பு இல்லை. இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ண பிரம்மலோகம் உட்பட 14 லோகங்களுக்கும் அனித்தியமானவை எனவும் அல்லது அவை மறுபிறப்புக்கு உட்பட்டவை எனவும் கூறுகிறார். மாமு பேத்திய என்னை அடைந்தவர் மட்டும் புனர்ஜென்மத்திலிருந்து விடுபடுவார்கள். இது அக்ஷர பிரம்ம யோக அத்தியாயத்தில் பகவத் பாதத்தை அடைவதன் மூலம் மோட்சத்தை பெறுவதை வலியுறுத்துகிறது. ஓகே, பிரம்ம சம்ஹிதாவில் 16வது ஸ்லோகம். கோலோக நாம்னி நிஜதாம்னி தலேச்ச தஸ்ய தேவி மகேஷ ஹரிதாமசு தேஷு
தே தே பிரபாவ நிஷயா விஹிதாச்ச ஏன கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகம் பஜாமி. தேவி தாமம் என்ற இருப்பிடம் அனைத்து உலகங்களிலும் மிக மிக தாழ்மையான உலகம். அதற்கு சற்று மேலாக மகேஷ தாமம் என்ற சிவலோகம், அதற்கு மேலாக ஹரிதாமம். வரிசையா பார்த்துக்குவோம். முதல்ல என்ன தாமம் இருக்கு? தேவி தாமம், அதுக்கு மேல மகேஷ தாமம், அதுக்கு மேல சிவலோகம், அதுக்கு மேல ஹரிதாமம் என்ற ஹரிதாமம் என்ற வைகுண்ட லோகம். எல்லாவற்றுக்கும் சிகரமாக இதுக்கெல்லாம் மேல கோலோகம். ஓகே, வரிசையா ஆர்டர்ல சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. அது பகவான் கிருஷ்ணனின் வசிப்பிடம். படிப்படியான உலகங்களை உரிய ஆளுநர்களுக்கு வழங்கிய ஆதிபுருஷனான கேசவனை நான் வணங்குகிறேன். ஓகே, சொல்றேன் யாராவது? தேவி உலகம். ஓகே, மகேஷதாமம். அதுக்கு மேல மகேஷ நாமத்துக்கு இன்னொரு பேர் என்ன? சிவலோகம். மகேஷ தாமம் நாமம் அல்லது சிவலோகம். அதுக்கு மேல ஹரிநாமம் ஆர் வைகுண்ட லோகம். அதுக்கு மேல கோலோகம். ஓகே, இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. இது பாகவதம் படிக்க வச்சு உங்களுக்கு பண்ணிருக்கோம். இது வேணுமா மகாலட்சுமி மாதாஜி? ஓகே, அப்புறம் இப்போ இது நான் சும்மா இதெல்லாம் நானா கொடுத்துருக்கேன் உங்களுக்கு பாயிண்ட்ஸு. இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் எங்கெங்கெல்லாம் எந்த மாதிரி கேள்வி இருக்கோ அந்த சமயத்துலலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிஸ்கைடட் இன்டெலிஜென்ஸ், அதாவது என்ன? தவறான அறிவுத்திறனே அறிவுத்திறன். நவீன சமுதாயத்தில் ஒரு சிறுவன் கூட தன்னைத்தானே சுயசார்புடையவனாக நினைத்துக் கொள்கிறான். ஒரு சின்ன குழந்தை கூட பார்த்தா அப்படி ஒண்ணுமே தெரியாது, ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். வயதானவர்களை என்ன பண்ணுவான்? வயதானவர்களை மதிக்கிறது இல்லை. நமது பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் தவறான கல்வியின் காரணமாக உலகம் முழுவதும் உள்ள சிறுவர்கள் தங்கள் பெரியவர்களுக்கு தலைவலி கொடுக்கிறார்கள். இதனால் ஈஷோபனிஷத்தின் அறிவின் கலாச்சாரத்திலிருந்து வேறுபட்டது என்று மிகவும் கடுமையாக எச்சரிக்கிறது. பல்கலைக்கழகங்கள் சொல்ல போனால் அறிவின்மை மையங்கள் மட்டுமே. இதன் விளைவாக விஞ்ஞானிகள் இருப்பை அழிக்க கொடிய ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் மும்முரமாக உள்ளனர். இப்பெல்லாம் ஸ்கூலு காலேஜஸ் எல்லாம் படிக்கிறா, குழந்தையெல்லாம் போய் படிக்கிறது, பிரமாதமாக படிக்கிறா. எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஐஐடியில் சேர்ந்துட்டான், இதில் சேர்ந்துட்டான், எல்லாம் பண்ணி அதெல்லாத்தையும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? வீட்டில் அம்மா அப்பாவை பார்க்க மாட்டேங்கிறதுக்கு, ஒருத்தருக்கும் மரியாதை கொடுக்கறது கிடையாது. அந்த மாதிரி இந்த ஆங்கிளில் ஆன்மீகத்தில் இருந்ததுல கம்ப்ளீட்டாக ஜீரோ. ஆனால் படிப்பு நல்லா படிக்கும், இன்டெலிஜென்ட், வெரி இன்டெலிஜென்ட்டு, எல்லாமே இருப்பா. அது இருந்து என்ன பிரயோஜனம்? அது தப்பு இல்லையா? நம்ம கலாச்சாரத்தையும் கூடவே குழந்தைகளுக்கு சேர்த்து வளர்த்துன்னு வரணும். அதனால நம்ம பல்கலைக்கழகங்களும் மாட்டோம், பள்ளிக்கூடங்கள்லாமும் ஸ்கூல்கள்லாம் அதாவது பெரியவாளுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது. பெரியவாளை கொஞ்சம் கூட சட்டம் பண்ண மாட்டேங்குது இந்த காலத்துல இல்லையா? அதுவும் அது சில வீட்டில் இருக்கும், அதுக்கு உண்டான மரியாதை கொடுத்து. ஏன்னா அப்பா அம்மா எப்படி இருக்காளோ அதே மாதிரி தான் குழந்தைகளும் இருக்கும். அப்பா அம்மா அது மாதிரி பெரியவாள்லாம் மதிக்க வேண்டாம், அதெல்லாம் கிழவா அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, போச்சு அந்த வீட்டில். அது மதிக்க தெரியாது. அது மதிக்க தெரியலன்னா என்ன ஆகும்? இந்த வயசானவாள்லாம் ஒரு சாபம் போடுவான்னு சொல்லு. சாபம்னா என்ன? கர்சு. அவட்டேருந்து ஒரு திட்டு வாங்கினா கூட அது எல்லாருக்கும் பழிச்சு போயிடும். அதனால தான் பெரியவாள்லாம் திட்டக்கூடாது குழந்தைகள்லாம் சொல்லுவோம். பெரியவாள் என்ன வேணாலும் சொல்லிட்டு தப்பாத்தாக்க அது கண்டிச்சு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வெளியே பார்க்கணும். ஓகேயா? ஆனால் இந்த மாதிரி நல்லா படிச்சுட்டு அவள்லாம் என்ன பண்ண, இந்த பெரிய பெரிய விஞ்ஞானிகள் சயின்டிஸ்ட்லாம் ஆகிட்டா அப்படின்னா அவள்லாம் என்ன பண்ணுறா? சயின்டிஸ்டாக உபயோகமான காரியங்கள் ஒரு 50% பண்ணா, 50% என்ன பண்ணுறா? நம்மளையெல்லாம் கொலை பண்ணுறதுக்கு, அழிக்கிறதுக்கு உண்டான ஆயுதங்களை தான் கண்டுபிடிக்கிறா இல்லையா? அதுதான் நடந்துருக்கு போகுது இந்த உலகத்தில். அது ஒரு எக்ஸாம்பிள். borrowed plumes of a peacock, மகிழின் கடன் வாங்கி இருங்கள். உருவாக்கு. கடவுள் கருணையுடன் இந்த பொருள் கட்டிகளை தமக்குள் முழுமையாக்கியதால் அவை விண்வெளியில் மிதப்பதற்கு தேவையான அனைத்தையும் முழுமையாக பெற்றுள்ளன. நமது விண்கலங்களின் ஓட்டுநர்கள் தங்கள் சாதனைகளை பற்றி மிகவும் பெருமைப்படலாம் இல்லையா? விண்கலங்கள்லாம் ஓட்டுறா, இது பண்ணி இதை இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோன்னு. ஆனால் அவர்கள் இந்த பெரிய பிரம்மாண்டமான விண்கலம், அதுக்கு யாரு சாரதியை கோள்கள் என்று அழைக்கப்படுவதை பற்றி கருதுவதில்லை. ஈஷோபனிஷத்து மந்திரம் 10ல் இதுதான் புரியுதா? விண்கலங்களின் சாரதியை கோள்கள் என்று அழைக்கப்படுவதை பற்றி கருதுவதில்லை. அவன் அதை பற்றியே கவலைப்படுறதில்லை. ஓகே, கோல் ஆஃப் லைஃப் இஸ் நாட் டு பி ஆஸ் லைக், கழுத மாதிரி இருக்கக்கூடாது. வாழ்க்கையின் குறுக்கோள் தீயதாக இருக்கக்கூடாது.
பொருள் அறிவை மேம்படுத்துவதன் மூலம் நவீன மனிதன் வெறுமனே கருவியாக மாற்றப்படுகிறான். ஆன்மீக படத்தில் உள்ள சில பொருள் முதல்வாத அரசியல்வாதிகள் தற்போதைய நாகரிக அமைப்பு சாத்தியமானது என்று கண்டிக்கின்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள உண்மையான அறிவின் கலாச்சாரத்தை பற்றி கவலைப்படுவது இல்லை. இதனால் அவர்களால் சாத்தானிய சூழ்நிலையில் மாற்ற முடியாது. இதுல எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? தேனுகாசுரா, அது தெரியுமா? இருக்காது, ஆஸ் டெமன். அந்த கதை தெரியுமா? ஓகே, தெரியுமா? தெரியும் மாதாஜி. தேனுகாசுரன் கதை ஸ்ரீமத் பாகவதத்தில் வரும் பிரம்மாண்ட கிருஷ்ண லீலையாகும். கம்சனின் அரக்கர்களால் சாகிதாரண்யம், அதாவது தாழ்வனம், ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அங்கு சுவையான பழங்களும் தேனும் இருந்தன. கிருஷ்ணர் மற்றும் பலராமர் தங்கள் நண்பர்களுடன் அந்த வனத்திற்கு சென்று அரக்கர்களை அழித்து பழங்களை அனுபவித்து சாப்பிட்டார்கள். இந்த கதையில் என்ன சுருக்கம்? கிருஷ்ணரும் பலராமரும் கோபிலாபங்களுடன் தாழ்வனத்தில் பழங்களை சாப்பிட விரும்பினார். தேனுகாசுரன் என்னும் கழுதை வடிவிலான அரக்கன் அங்கு ஆட்சி செய்து யாரையும் அனுமதிக்கவில்லை. பலராமர் முதலில் பழங்களை சாப்பிட்டு தேனுகாசுரனை இருக்க கழுதைகளை போல் சத்தம் போட்டார். பலராமன் தேனுகாசுரன் மாதிரி கழுத மாதிரி குரல் போட்டார். தேனுகாசுரன் பலராமின் மார்பில் காலால் குத்தினான். பலராமர் அவன் கைகளால் பிடித்து மரத்தில் அடித்து வீசி கொன்றார். அதன் தொடர்ச்சியாக அரக்கர்களின் கூட்டமும் அழிக்கப்பட்டது. இவ்வண்ணம் கிருஷ்ணர்கள் தங்கள் பக்தர்களுக்கு பழங்களை அளித்து அரக்கர்களை அழித்து அருள் புரிந்தனர். ஓகே, இதுல இருந்து என்ன தாற்பயம்? அரக்கர்களின் அகம்பாவத்தை கட்டுப்படுத்தி பாகவதரின் பாதுகாப்பை வெளிப்படுத்துகிறது. தாழ்வன பழங்கள் போல் பகவத்கீர்த்தனம் இனிய அனுபவம் அளிக்கும். ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், பெஸ்ட் யூஸ் ஆஃப் எ பேட் பார்கென். ஒரு மோசமான பேரம் பேசலாம், சிறந்த பயன்பாடு. ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் இந்த தவறான கல்வி வகையை பற்றி நமக்கு எச்சரிக்கிறது. மேலும் பகவத்கீதை உண்மையான அறிவின் வளர்ச்சிக்காக வழிமுறைகளை வழங்குகிறது. இந்த மந்திரம் வித்யா அறிவு வழிமுறைகளை ஒரு தீரரிடமிருந்து பெற வேண்டும் என்று கூறுகிறது. தீரர் என்பதன் பொருள் மாயையால் தொந்தரவு செய்யப்படாதவர். எத்தனை விதவிதமா இருக்கு அதுக்கு மீனிங் சொல்லணும்னாக்க அது ஒவ்வொரு சென்டென்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லா சென்டென்ஸையும் இதனால ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டேன்னு அர்த்தப்படும். ஓகே, மாயையால் தொந்தரவு செய்யப்படாதவர் ஆன்மீக ரீதியாக முழுமையாக உணரப்படாவிட்டால் யாரும் தொந்தரவு செய்யாமல் இருக்க முடியாது. அந்த நேரத்தில் ஒருவர் எதற்கும் இயங்குவதில்லை அல்லது புலம்புவதில்லை. ஒரு தீரர் தான் தற்செயலாக பெற்ற ஜட உடலும் மனமும் ஜட சங்கத்தின் மூலம் அந்நிய கூறுகள் என்பதை உணர்கிறார். எனவே அவர் மோசமான பேரத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்துகிறார். அதான் இந்த 10வது ஸ்லோகத்துல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அப்புறம் அடுத்து ஃபால்ஸ் எஜுகேஷன், தவறான கல்வி. இந்திய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பிரம்மச்சரியத்தில் மாணவர் வாழ்க்கை ஒழுங்குமுறை கொள்கைகளில் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுவது இல்லை. மேலும் அவர்களுக்கு எந்த வேத கட்டளைகளிலும் நம்பிக்கை இல்லை. மத கொள்கைகள் பெயர் மற்றும் புகழுக்காக மட்டுமே கற்பிக்கப்பட்டு வருகின்றன, நடைமுறை செயலுக்காக அல்ல. ப்ராக்டிக்கலாக எதுவுமே இல்லை. ஏதோ புக்கில் தியரியாக இருக்கு, அதை சொல்லி கொடுத்துட்டு தான் அப்படிதான் படிச்சுட்டு எல்லாம் பாஸ் பண்ணி பிரமாதமாக மார்க் வாங்கினேன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, நடைமுறை செயலுக்கு இல்லை எதுவுமே. இதனால் சமூக மற்றும் அரசியல் துறைகளில் மட்டுமல்ல மதத்துறையிலும் விரோதம் நிலவுகிறது. ஓகே, ஃபால்ஸ் எஜுகேஷன். இதில் முடிவுரை என்ன? ஒரு தீராவின் பயிற்சியை பெறாதவன் பேரு அதீரா. ஒரு போதனையான தலைவராக இருக்க முடியாது. தங்களை தீராக்களாக காட்டிக்கொள்ளும் நவீன அரசியல்வாதிகள் உண்மையில் அதிராக்கள். அவர்களிடம் இந்த சரியான அறிவை எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் டாலர்கள் மற்றும் சென்ட்டுகளில் தங்கள் ஊதியத்தை பெறுவதில் மும்முரமாக உள்ளார்கள். அப்படியானால் அவர்கள் எவ்வாறு மக்களை சுய உணர்தலுக்கான சரியான பாதைக்கு இட்டு செல்ல முடியும்? எனவே உண்மையான கல்வியை பெறுவதற்கு தீராவிடமிருந்து பணிவுடன் கேட்க வேண்டும். ஓகே, ஸோ இந்த ஸ்லோகத்தோட இதோட முடிச்சு கொடுத்துட்டு, ஸோ அதனால எல்லாருமே பண்றா, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு தீராவா இல்லாத அதீராவா இருந்துட்டு எல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுல தான் இருந்துட்டு இருக்கா இல்லையா? இந்த மாதிரி இது கலியுகத்துல, இதெல்லாம் அந்த காலத்துல நடந்துதா? நடக்கல, கலியுகத்துல தான் நடக்கிறது இப்போ இந்த இதெல்லாம். ஏன்னா இப்போ 1940s 1930s
எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இன்னும் உங்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே இருந்திருப்பா. அவள்லாம் இருந்த காலத்துல எல்லாம் அப்போல்லாம் எவ்வளோ இருந்தது நமக்கு கோல்டு இதெல்லாம் எல்லா விலை எல்லாமே. கோல்டெல்லாம் 150 ரூபா தான் ஒரு 8 கிராம்ங்கிறது இருந்தது ஒரு காலத்தில். இப்போ பாருங்க அது 5000 அது. ஏன் இதெல்லாம் பண்ணுற அக்கிரமங்கள்னால எல்லாமே இருந்து எல்லாமே விலைவாசியும் ஜாஸ்தியாக போய் எல்லாமே இது போய் இல்லை கலியுகத்தில் எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன? எல்லாருமே அரசியல்வாதிகள் மாத்திரம் சொல்ல, மொத்தமாகவே எல்லாருமா சேர்ந்து மொத்தமாகவே குட்டிச்சோரா போயிருக்கோம். நம்ம குட்டிச்சோரா போகிறதுனா அடுத்த ஜென்ரேஷனையும் நம்ம குட்டிச்சோரா அழைச்சிட்டு இருக்கோம். எஸ்மா தங்கமணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? ஏதாவது ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ்மா தங்கமணி மாதாஜி படிங்க. எந்த மந்திரம் மாதாஜி? 10வதா? 10வது. அந்யத் ஏவாஹுர் வித்யயா அந்யத் ஆஹுர் அவித்யயா இதி சுஷ்ருமத் தீரானாம் ஏனஸ்தத் விசக்ஷுரே. இது படிக்க பொருள் உரை படிச்சிருக்கோம். அறிவை பேணுதலால் ஒரு விளைவும் அறியாமையை பேணுதலால் வேறான விளைவும் ஏற்படுகிறது என்று ஞானிகள் விளக்கியுள்ளனர். பகவத்கீதையின் 13வது அத்தியாயத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது போல் பகவத்கீதை 13.8 12 வரைக்கும் ஒருவர் கீழ்கண்ட முறையில் அறிவை வளர்க்க வேண்டும். ஒருவர் தன்மட்டில் பண்புடையவராக விளங்குவது மட்டுமன்றி பிறருக்கும் உரிய மரியாதையை தர பழக வேண்டும். பெயருக்காகவும் புகழுக்காகவும் தன்னை பக்திமானாக காட்டிக்கொள்ளக் கூடாது. தன் மனம், வாக்கு, காயத்தின் செயல்களால் ஒருவர் மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் பேஜ். பிறரால் இன்னல்கள் ஏற்பட்டாலும் பொறுத்து போக பழக வேண்டும். பிறரை வஞ்சிக்க கூடாது. ஆன்மீகத்தை நோக்கி தம்மை படிப்படியாக இட்டு செல்ல வல்லவரான குருவை நாடி அவருக்கு பணிவிடை செய்து பொருத்தமான கேள்விகளை கேட்டு அறிவு பெற வேண்டும். ஆத்ம ஞானம் பெறுவதற்கான நிலையை அடையும் பொருட்டு வேத நூல்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள தன்னடக்க நியமங்களை கடைபிடிக்க வேண்டும். வெளிப்படுத்தப்பட்டுள்ள வேத நூல்களில் கண்டுள்ள கொள்கைகளை உறுதியாக பற்றி நிற்றல் வேண்டும். ஆத்ம ஞானம் பெறுவதற்கு தடையாயிருக்கும் பழக்க வழக்கங்களை அறவே விளக்க வேண்டும். உடலை காப்பதற்கு தேவையானதை விட அதிகமாக எதையும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. மட்டமான ஜட உடலாக தன்னை இனங்காணாமலும் தன் உடலோடு சம்பந்தப்பட்டவர்களை தனது என்று கருதாமலும் இருத்தல் வேண்டும். ஜட உடலை பெற்றிருக்கும் வரை மறுபிறவி, முதுமை, பிணி, மாயை ஆகிய துன்பங்களை எதிர்நோக்க வேண்டி வரும் என்பதை எப்போதும் நினைவிற்கொள்ள வேண்டும். ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியமான வாழ்வு தேவைகளுக்கு அதிகமான பற்றுதல்கள் கூடாது. மனைவி, குழந்தைகள், குடும்பம் ஆகியவற்றிடம் வேத நூல்களில் கூறப்பட்டுள்ள அதிகமாக பற்றுதல் இருக்கக்கூடாது. மனம் உருவாக்கும் விருப்பு வெறுப்பு காரணமாக ஏற்படும் இன்பத் துன்பங்களுக்கு இடம் தரலாகாது. புருஷோத்தமான இறைவனாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் தூய்மையான பக்தனாக முழு கவனத்தோடு அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும். ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்த அமைதியான இருப்பிடத்தில் நாட்டம் கொண்டு பக்தர்கள் அல்லாதவர்கள் கூடும் நெருக்கடி மிகுந்த இடங்களை தவிர்க்க வேண்டும். விஞ்ஞானியாகவோ தத்துவ ஞானியாகவோ ஆகி ஆன்மீக ஞானமோ நித்தியமானது. ஜட வாழ்வின் பாற்பட்ட அறிவு உடல் மறைவதோடு முடிந்துவிடும். உணர்ந்து ஆத்ம ஞானம் பற்றிய ஆராய்ச்சிகளை நடத்த வேண்டும். இந்த 18 குறிப்புகளும் இணைந்து படிப்படியாக உண்மையான அறிவை வளர்க்க உதவும். இவையெல்லாம் மற்ற எல்லா முறைகளும் அறியாமையின் வகையை சார்ந்தவை. இகவுலக அறிவெல்லாம் மாயா சக்தியின் புற அம்சங்கள் என்றும் அவற்றை வளர்ப்பதால் ஒருவன் கழுதைக்கு சமமாகிறான் என்றும் மகா ஆச்சாரியான ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் கருத்து தெரிவித்திருக்கிறார். இதே கருத்தை ஸ்ரீ ஈஷோபனிஷத்தும் கூறுகிறது. இகவுலக அறிவை வளர்த்து கொள்வதால் இன்றைய மனிதன் கழுதையாகவே மாறுகிறான். ஆன்மீக வேடம் கொண்டுள்ள சில அரசியல்வாதிகள் இன்றைய நாகரிகத்தை சைத்தானி நாகரிகம் எனதாக்கி பேசினாலும் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள உண்மையான அறிவை வளர்ப்பதில் அவர்கள் அக்கறை கொண்டவர்கள் அல்லர். ஆகையால் சைத்தானின் வசப்பட்ட இன்றைய நிலையை அவர்களால் மாற்ற முடியாது. இன்றைய நவநாகரீக அமைப்பில்
ஒரு சிறுவனும் கூட தன்னை தன்னிறைவு பெற்றவன் என கருதி கொண்டு பெரியவர்களை மதிப்பதில்லை. நமது பல்கலைக்கழகங்களில் அளிக்கப்படும் தவறான கல்வியின் காரணமாக உலகம் முழுவதும் இளைஞர்கள் பெரியவர்களுக்கு பல தொல்லைகளை தருகிறார்கள். இப்படியாக அறியாமையின் பார்ப்பட்ட கலாச்சாரம் அறிவின்பாற்பட்ட கலாச்சாரத்திலிருந்து வேறுபட்டதென்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் கடுமையாக எச்சரிக்கிறது. பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அவித்யையின் மையங்கள் என்று சொல்வதில் தவறில்லை. இதன் விளைவாக விஞ்ஞானிகள் எல்லாம் பிற நாடுகளை பூண்டோடு அழிப்பதற்கான பயங்கர ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். இன்றைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பிரம்மச்சாரிய நியமங்களோ ஆன்மீக முறை சார்ந்த வாழ்வு பற்றியோ கற்பிக்கப்படுவதில்லை. ஆன்மீக கட்டளைகளில் அவர்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. பெயரளவில் புகழுக்காக மட்டுமே மதக்கல்வி அளிக்கப்படுகிறது, செயல்முறையில் கடைபிடிப்பதற்காக அல்ல. இதனால் சமூக மற்றும் அரசியல் களங்களில் மட்டுமின்றி மத சம்பந்தமாகவும் விரோதங்கள் மலிந்து காணப்படுகின்றன. பொதுமக்கள் அறியாமையை வளர்த்து கொண்டிருப்பதால் கண்மூடித்தனமான தேசிய உணர்வு உலகின் பல பகுதிகளில் பரவியுள்ளது. இந்த சின்னஞ்சிறு பூ உலகம் அளவு கடந்த பரந்த வெளியில் பிற துண்டங்களோடு மிதக்கும் ஒரு சிறு ஜட துண்டம் என்பதை யாரும் எண்ணி பார்ப்பதில்லை. பிரபஞ்ச வெளியில் விரிந்த பரப்போடு ஒப்பிடும்போது இந்த ஜட துண்டங்கள் எல்லாம் ஆகாயத்தில் காணப்படும் தூசி துகள்களுக்கு சமமானவை. இறைவன் தன் கருணையால் இந்த ஜட துண்டங்களை தம்மில் நிறைவு பெற்ற முழுமையாக படைத்திருப்பதால் பிரபஞ்ச வெளியில் பறப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவை குறைவின்றி பெற்றிருக்கின்றன. இன்றைய விண்வெளி கலன்களை நடத்தி செல்பவர்கள் தமது சாதனைகளை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் கிரகங்கள் என்று சொல்லப்படும் மாபெரும் விண்வெளி கலன்களை நடத்தி செல்லும் உன்னதமான ஓட்டுநரை பற்றி அவர்கள் எண்ணி பார்ப்பதில்லை. எண்ணற்ற சூரியன்களும் எண்ணற்ற கிரக அமைப்புகளும் உள்ளன. உன்னதமான பிரபுவான இறைவனின் நுண்ணிய அம்சமாகிய நாம் சின்னஞ்சிறு ஜந்துக்களாக இருந்தாலும் வரம்பற்ற எண்ணிக்கையிலான இந்த கிரகங்களை ஆக்கிரமிக்க முயல்கிறோம். இதனால் நாம் மாறி மாறி பிறவி எடுத்து மடிந்து பிணியாலும் மூப்பாலும் துன்புறுகிறோம். மனித வாழ்வின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது என்றாலும் படிப்படியாக 20 அல்லது 30 ஆண்டுகள் என்று குறைந்து வருகிறது. மனிதர்கள் இந்த குறுகிய காலத்திற்குள் புலன் இன்பங்களுக்காக திறம்பட தூய்க்கும் இச்சையால் இக்கிரகங்களுக்குள் தனி நாடுகள் என்று ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இம்மூட மனிதர்கள் தத்தம் நாட்டின் எல்லைகளை சரிவர நிலைப்படுத்திக் கொள்வதற்காக பற்பல திட்டங்களை வகுக்கிறார்கள். இது நகைப்பிற்கு உரியதாகும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் போது ஒவ்வொரு நாடும் மற்ற நாடுகளை கவலையை விளைவிக்கிறது. நாட்டின் 50% சக்தி பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளில் செலவழிக்கப்பட்டு வீணாகிறது. அறிவை வளர்க்க யாரும் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை என்றாலும் இக உலக அறிவு மற்றும் ஆன்மீக அறிவின் மேம்பட்டிருப்பதாக பொய்யாய் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இத்தகைய தவறான கல்வி முறையை பற்றி ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை எச்சரிக்கிறது. உண்மையான கல்வியை, அதாவது அறிவை வளர்த்து கொள்வதற்கான வழிமுறைகளை பகவத்கீதை நமக்கு உபதேசிக்கிறது. தீரா ஒருவரிடமிருந்து வித்யை, அறிவை பெற வேண்டும் என்று இந்த மந்திரம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஜட மாயையால் அல்லலுறாதவன் தீரன். முழுமையான ஆன்மீக ஞானம் பெற்றவர் அல்லாத எவரும் ஸ்திரமாக நிற்க முடியாது. ஸ்திர நிலையில் உள்ளவன் எதற்காகவும் ஆசைப்பட்டு ஏங்குவதோ எண்ணி புலம்புவதோ இல்லை. பௌதிக தொடர்பால் பெற நேர்ந்த பௌதிக உடலும் மனமும் தன் உண்மை நிலைக்கு புறம்பான பொருட்கள் என்பதை தீரன் உணர்ந்திருக்கிறான். எனவே அவன் இக்கட்டான எந்த சூழ்நிலையிலும் தன் ஆதார நிலையிலிருந்து பிறழாமல் பார்த்து கொள்கிறான். பௌதிக உடலும் மனமும் ஆன்மா பெற்றுள்ள இடர்பாடுகள், உயிர் துடிப்புள்ள ஆன்மீக உலகில் செயற்பாடுகள் உள்ளன. ஆனால் ஜட உலகம் உயிரற்றது. உயிரற்ற ஜட பிண்டங்களை உயிர் தத்துவமான ஆன்மீக பொறிகள் இயக்கிக் கொண்டிருக்கும் வரை உயிரற்ற ஜட உலகம் உயிருள்ளதாக தோன்றுகிறது. உண்மையில் உன்னதமான இறைவனின் அம்சங்களான உயிருள்ள ஆன்மாக்களே இவ்வுலகை இயக்குகின்றன. இவ்வுண்மையெல்லாம் உயர் அதிகாரிகளிடமிருந்து தீரர்கள் அறிந்திருக்கிறார்கள். கட்டுப்பாட்டுக்கான நியமங்களை அனுஷ்டிப்பதன் மூலம்
இவ்வறிவை தீரர்கள் அடைய பெறுகிறார்கள். கட்டுப்பாட்டிற்கான நியமங்களை கடைபிடிக்க விரும்புபவன் அதிகாரம் பெற்ற குருவின் பார்வையின் கீழ் வர வேண்டும். அதிகாரம் பெற்ற குருவின் பரமான கல்வியும் கட்டுப்பாட்டு நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சிஷ்யனுக்கு வருகின்றன. அவித்யின் பார்ப்பட்ட அபாயகரமான கல்வியின் மூலம் இப்படிப்பட்ட அறிவு பெறப்படுவதில்லை. புருஷோத்தமரான இறைவனின் அடிப்பணிந்து கேட்டறியும் கல்வி மட்டுமே ஒருவனை தீரனாக்க வல்லது. பக்குவமான சிஷ்யன் அர்ஜுனனை போல் இருக்க வேண்டும். ஆன்மீக குருவும் உன்னதமான பிரபுவை போன்றே சிறந்து விளங்க வேண்டும். இதுவே சலனமற்ற தீரனிடமிருந்து வித்யை அறிவு பெறும் முறை. அதீரனானவன் தீரனின் பயிற்சியை பெற்றிராதவன் பிறருக்கு போதிக்கக்கூடிய தலைவனாக விளங்க முடியாது. தீரர்களாக பாவனை செய்யும் இன்றைய அரசியல்வாதிகள் உண்மையில் அதீரர்களே. அவர்களிடமிருந்து பக்குவமான அறிவை எதிர்பார்க்க இயலாது. தமது வருவாயில் ரூபாய் பைசா கணக்கு பார்ப்பதிலேயே அவர்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மக்கள் கூட்டத்தை ஆத்ம ஞானத்திற்கான சரியான பாதையில் எப்படி வழிநடத்தி செல்ல முடியும்? உண்மையான கல்வி பெறுவதற்கு தீரரிடம் பணிவுடன் கேட்டறிவது ஒன்றே வழி. உண்மையான கல்வி பெறணும்னாக்க தீரன்கிட்ட போய் பணிவோடு கேட்டு அவட்டுக்கு தெரியாத கேள்வி மேல கேள்வி கேட்டு நமக்கு தெரியாததை கத்துக்கணும். ஓகே, கேள்வி பண்ணலாம். இப்போ இந்த சாப்டர்ல என்னென்ன ரொம்ப முக்கியமானது பார்த்தோம், வித்யா அண்ட் அவித்யா. ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாட்டு சொல்ல முடியுமா உங்களால? என்ன சொல்லுவேன்? சொல்லுங்க, உங்களுக்கு அவளுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. அறிவு, அவித்யானே அறியாமை. அறியாமை, வெரி குட். இன்னும் என்ன சொல்லலாம்? அதாவது மாணவர்களுக்கு பிரம்மச்சரியத்தில் அறிவுரை வழங்கப்படுகிறது அவித்யால. அவர் வேத விதிகள் நம்பிக்கை கிடையாது அவளுக்கு. மத கொள்கையின் பெயர் மற்றும் பொருளுக்காகவே அவள் கற்பிக்கிறது, நடைமுறை செயலுக்காக இல்லை. அறிவை மேம்படுத்துவதன் மூலம் நவீன மனிதன் வெறுமனே ஒரு கல்வியாக மாற்றப்படுகிறான் அப்படின்னு எழுதுறோம் அவித்யாவுக்கு. வித்யாவுக்கு என்ன இது? உண்மையான கல்வியை வளர்த்து கொள்வதற்கான வழிமுறைகள் பகவத்கீதை நமக்கு உபதேசிக்கிறது. தீரர் ஒருவரிடமிருந்து வித்யாவை அறிவை பெற வேண்டும் என்று இந்த மந்திரம் கூறுகிறது. ஜடம் மாயால் அல்லல் உறாதவன் தீரன். முழுமையான ஆன்மீக ஞானம் பெற்றவர் அல்லாது எவரும் ஸ்திரமாக நிற்க முடியாது. சிறநிலையில் உள்ளவன் எதற்காகவும் ஆசைப்பட்டு ஏங்குவதோ எண்ணி புலம்புவதோ இல்லை. ஓகே, அடுத்த கேள்வி. சுஷ்ருமா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன? சுஷ்ருமாங்கிறதுக்கு என்பது ஊர்ந்து எடுத்து கைக்குள் கொள்ளுதல், கவனமாக சேமித்தல் என்று பொருள். இங்கே எடுத்து இப்படி இந்த குருவி சேர்க்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதுதான் சுஷ்ருமா. சமூகவியல் அல்லது ஆங்கிலத்தில் சுஷ்ருமா என்றால் கேர்ஃபுல்லி ரிசீவ் ஆர் அட்டென்டிவ்லி கீப் என்று அர்த்தம் உள்ளது. ஓகே, அவ்வளவுதான், இதோட முடிஞ்சு போச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும். வாஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கீஜே. ஸ்ரீ ஈஷோபனிஷத் கீஜே. ஹரிதாஸ்